வணக்கம் கல்லணை பற்றிய வரலாறு உலகில் கட்டப்பட்ட அணைக்கட்டுகளில் மிக பழமையானதும் பல நூற்றாண்டுகளுக்கும் மேலாக பயன்பாட்டில் இருந்து வருவதுமான அணை கல்லணை திருச்சியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் அந்த அணை இது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கற்களாலும் களிமண்ணாலும் கட்டப்பட்டது இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றும் கம்பீரமாக நிற்கின்றது தமிழர்களின் பெருமையை உலகறிய செய்தவர்கள் சோழர்கள் அச்சோழ மன்னர்களில் பிற்கால சோழர் என புகழப்படும் கரிகால் சோழன் கட்டிய அணைதான் கல்லணை காண்பவரை கவர்ந்து கம்பீரமாக நிற்கும் கல்லணை எப்படி உருவாகியது ஆற்று நீர் பெருக்கெடுத்து ஓடும் காவிரி மழைக்காலத்தில் வளமான பல விவசாய நிலங்களை அழித்து பின் கடலில் கலக்கிறது அதுவே கோடை காலத்தில் வறண்ட பூமியாக காட்சியளிக்கிறது மக்களின் இத்துயரத்தைக் கண்ட மன்னன் கரிகாலன் இதனை தடுக்கும் வகையில் காவேரியின் குறுக்கே அணை கட்ட முடிவெடுத்தார் இதை கட்டுவதற்கு அவர்கள் மேற்கொண்ட அறிவியல் நுட்பம் நம்மை வியக்க செய்கிறது காவேரி ஆற்றின் மீது பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டார்கள் அந்த பாறைகளும் நீர் அறுப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் புதைய ஆரம்பித்தன அதன் மேல் வேறொரு பாறையை வைத்தார்கள் நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளின் மீது பூசிவிட்டார்கள் இப்போது இரண்டும் ஒட்டிக்கொண்டன இப்படி பாறைகளின் மேல் பாறையை போட்டு படு வேகத்தில் செல்லும் நீர் மீது கட்டிய அணைதான் கல்லணை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் அணையின் மீது பாலம் ஒன்று கட்டப்பட்டது சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கிலேயர் இக்கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற மகத்தான பெயரை சூட்டினார் கரிகால் சோழனின் புகழை பட்டினப்பாலை பொருநராற்றுப்படை திருவேளங்காட்டு செப்பேடுகள் எடுத்துரைக்கின்றன கரிகாலனுக்கு கரிகால் பெருவளத்தான் வளவன் திருமாவளவன் என பெயர் உண்டு கடற்படை துணை கொண்டு கடல் கடந்து இடையகை வென்று வந்த கதையை கலிங்கத்து பரணி கூறுகிறது வடக்கு இமயமலையை வென்று வந்ததை சிலப்பதிகாரம் எடுத்துரைக்கின்றது ஒரு அணை உருவாக்கப்பட்டால் காடுகள் அழிக்கப்படும் விலங்குகளும் மனிதர்களும் இடம் பெயர்வார்கள் ஆனால் எந்தவித சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் வேளாண்மைக்கு பயன்படும் வகையில் நிரந்தர நீராண்மை தொழில்நுட்பத்திற்குச் சான்றாக சூழியல் நண்பனாக பெருமையை வீற்றிருக்கிறது நம் கல்லணை நன்றி